ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஹியூமன் பீயிங்ஸ் ஆன நாம நம்மளோட தலையை எங்கேயாவது மோதினாலோ இல்ல ஹெவியா இடிச்சுக்கிட்டாலோ நமக்கு ரொம்ப பெயின் இருக்கும். ஆனா இந்த உட்பெக்கர்ஸ், அதாவது இந்த மரங்கொத்தி பறவை மரத்தை எவ்வளவு ஹெவியா கொத்திக்கிட்டே இருக்கும்னு நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க. பட் இருந்தாலும் அதனுடைய தலைக்கு எதுவுமே ஆகுறது கிடையாது. இப்போ நாம மரங்கொத்தி பறவை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தான் பார்க்க போறோம். இந்த மரங்கொத்தி பறவைகள் மரத்தை கொத்தும் போது அதுங்களுக்கு எதுவுமே ஆகுறது கிடையாது. உட்பெக்கர்ஸோட சின்ன தலையும் அண்ட் அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பிரெயினும் எந்த டேமேஜும் இல்லாம சேஃபா இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மரங்கொத்தி பறவைகளோட நாக்கு நம்ம நினைக்கிறத விட நீளமா இருக்கும். மரங்கொத்தி பறவை மரத்தை கொத்தும் போது அதுல இருந்து வரக்கூடிய அதிர்வு அதோட பிரெயினுக்கு போகாம அதோட டங் ஒரு குஷன் போல இருந்து சேவ் பண்ணுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கார் டிரைவ் பண்ணும் போது நமக்கு சீட் பெல்ட் எப்படியோ அது போலதான் உட்பெக்கர்ஸுக்கும் அதோட டங் நேச்சுராவே ஒரு சேஃப்டி மெக்கானிசமா இருக்குது.